1999 கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்றது ஒரு அபாரமான விஷயம் என்று சொல்லலாம். ஏனென்றால் பூகோள அமைப்பு பாகிஸ்தானியர்களுக்கு சாதகமாக இருந்தது. அதாவது ஒரு பாகிஸ்தானிக்கு பதில் இந்திய வீரர்கள் 5 பேர் என்னும் விதத்தில் மிகுந்த சேதம் ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. அதோடு ஆயுதங்களும் பல மடங்கு அதிகமாக பயன்படுத்த வேண்டி வந்தது. எத்தனையோ சாதகமற்ற நிலைகள் இருந்த போதிலும் இந்தியா வெற்றி பெற காரணமாக இருந்த 2 முக்கிய காரணங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வேகமும் விவேகமும் பலமும் பொருந்திய ஒரு ராணுவத்தாலேயே எளிதில் ஏற முடிந்த போர்க்களம் அல்ல கார்கில். மலைகளும் பெரும் பாறைகளும் செங்குத்தான சரிவுகளும் எல்லாம் அங்கு பலத்தை விட தந்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை ராணுவத்திற்கு உணர்த்தியது. பனிப்பொழிவு காலத்திற்கான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்திய ராணுவம் வெளியேறிய நேரம் பார்த்து நரித்தனமாக முக்கியமான உயரங்களை பாகிஸ்தான் ராணுவம் கைப்பற்றி அங்கு போர் செய்ய தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் உருவாக்கி ஆயுதங்களை கொண்டு சேர்க்கவும் செய்திருந்தது. பனிக்கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கு இந்திய ராணுவம் வராது என்பதை வசதியாக பயன்படுத்திக் கொண்டு ரடார்களின் கண்களுக்கு கூட அகப்படாத விதத்தில் மிகவும் பலமான பங்கர்களையும் மறைவிடங்களையும் பாகிஸ்தான் ராணுவம் ஏற்படுத்தியிருந்தது. பனிக்காலம் முடிந்து இந்தியாவிற்கு இது தெரிய வரும்போது நேரம் நிறைய கடந்திருந்தது. உயரத்தில் இருந்து கொண்டு தாக்குதல் நடத்தும் எதிரியை எதிர்த்து தாக்குதல் நடத்துவதில் ஏராளம் சிரமங்களை இந்திய ராணுவம் சந்தித்தது. மிகுந்த கவனத்துடன் நிதானமாக அவர்கள் பலமாக ஏற்படுத்திய பங்கர்களை குண்டு வீசி தகர்க்க இந்திய விமானப்படையின் மிக் விமானங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியிலான பின்னடைவுகள் இருந்தன. 16,000 முதல் 18,000 அடி உயரத்தில் இருக்கும் எதிரியை தாக்குவதற்காக மிக் விமானங்கள் குறைந்தபட்சம் 21,000 அடி உயரத்தில் பறக்க வேண்டி வந்தது. அவ்வளவு உயரத்தில் பறக்கும் போது விமானத்தின் தாக்கும் திறனும் துல்லிய தன்மையும் 30% வரை குறையும் என்பதால் ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் இலக்கில் சரியாக விழச் செய்வது மிகுந்த சிரமம் உள்ள விஷயமாக இருந்தது. எனவே முக்கியத்துவம் வாய்ந்த பாக் பங்கர்களை தகர்ப்பதற்கு நிறைய கால விரயமும் ஆயுத விரயமும் ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. அளவுக்கு அதிகமான உயரம் என்பதால் என்ஜின் சக்தியில் மாற்றங்கள் நிகழ்வது இயற்கை. அப்படி சூழலில் இந்திய மிக் விமானங்கள் பாகிஸ்தானின் ஸ்டிங்கர் மிசைல்களில் இருந்து தப்பிக்க வேண்டிய சவாலும் இருந்தது. அதோடு எதிரியின் பொசிஷனை லொகேட் செய்வதற்கு இந்திய விமானப்படை பயன்படுத்திய கான்பரா விமானம் பாகிஸ்தானின் ஏவுகணை தாக்குதலுக்குள்ளானது. எதிரி அமர்ந்திருந்தது அதிகப்படியான உயரமுள்ள இடத்தில் என்பதால் ஏராளமான ஆயுதங்கள் வீணாக பயன்படுத்த வேண்டியிருந்தது. தீவிரவாதத்தை ஒரு போர் தந்திரமாக கண்ட அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு முழு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருந்ததால் இந்தியாவின் அம்யூனிஷன் ஆர்டர்களை பல நாடுகளும் தாமதப்படுத்தின. எதிரிகளின் இருப்பிடங்களை லொகேட் செய்வதற்கு சிரமம் இருந்ததால் இந்திய ராணுவம் அமெரிக்காவின் GPS சேவையை தருமாறு வேண்டியது. ஆனால் அமெரிக்கா அதற்கு மறுத்துவிட்டது. போர்க்களத்தில் இந்திய ராணுவத்திற்கு பெரும் சேதங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருந்த நேரம் இந்திய பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவின் நம்பிக்கைக்குரிய நண்பனான இஸ்ரேலிடம் ஒத்துழைப்பு கோரினார். பாகிஸ்தானுக்கு உதவி செய்வதற்காக இஸ்ரேலின் உற்ற நண்பன் அமெரிக்கா இஸ்ரேல் இந்தியாவிற்கு உதவக்கூடாது என்று தடுத்தது. ஆனால் உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்திக் கொண்டு அமெரிக்காவின் தடையை மீறி இந்தியாவிற்கு தேவையான ஆயுதங்களை இஸ்ரேல் விரைந்து அனுப்பியது. வாஜ்பாயின் வேண்டுகோளுக்கு இணங்க மற்றும் பல அதே நேரம் என்ன வேண்டுமானாலும் என்னும் விதத்தில் ஏராளம் ஆயுதங்கள் அனுப்பி வைத்தது இஸ்ரேல். அதன் பின்னர் இஸ்ரேலின் ராணுவ தளவாடங்கள் கார்கில் மலைத்தொடர்களில் பாகிஸ்தான் ராணுவத்தின் சரியான பொசிஷன்களை இந்திய ராணுவத்திற்கு அனுப்பின. அமெரிக்காவின் GPS கோஆர்டினேட்டர்கள் கூட தோற்றுப்போகும் விதத்திலான துல்லியத்தன்மை உண்டாகி இருந்தது இஸ்ரேல் தொழில்நுட்பத்திற்கு. அதோடு அதற்கு முன்பு இந்திய ராணுவம் பயன்படுத்திய மிசைல்களை ரீப்ளேஸ் செய்து கொண்டு இஸ்ரேலின் அதிநவீன லேசர் கைடட் மிசைல்கள் இந்திய விமானப்படைக்கு வழங்கப்பட்டன. அதன் பிறகு விமானப்படை தளபதியின் அறிவுரைக்கேற்ப கூடுதல் எடையை கையாள சிரமம் உள்ள மிக்ரக விமானங்களுக்கு பதிலாக இஸ்ரேலின் லேசர் கைடட் மிசைல்களை பொருத்த முடிந்த சூப்பர் ஃபைட்டர் என்று கூறப்படும் மிராஜ் 2000 விமானங்கள் கார்கிலுக்கு அனுப்பப்பட்டன. அவற்றால் பாகிஸ்தான் பங்கர்களை தகர்த்து தரைமட்டமாக்குவது வெகு சுலபமாக இருந்தது. எதிரி ராணுவத்தின் நகர்வுகளை கணிப்பதிலும் வேகத்திலும் துல்லியமாக தாக்குவதிலும் இந்திய விமானப்படையின் பைலட்டுகள் பாகிஸ்தான் ராணுவத்தை நாற்புறமும் தப்ப முடியாத விதத்தில் கடும் தாக்குதலை நடத்தினார்கள். அதோடு இஸ்ரேலின் ஹெரான் ஆளில்லா விமானங்கள் தமது உளவு பார்வையால் பாகிஸ்தான் ஸ்டிங்கர் மிசைல்களை வெட்டிகளாக்கியது. அதே நேரம் பாக் ராணுவத்தின் ஒவ்வொரு நகர்வுகளையும் நொடிக்கு நொடி தெளிவாக இந்திய ராணுவத்திற்கு அனுப்பி கொண்டிருந்தது. அதன் பின்னர் இந்திய ராணுவத்தின் நகர்வுகள் அதிரடி நிறைந்தவையாக மாறிவிட்டன. அதே நேரம் போர் முடிவுக்கு வரப்போகிறது என்ற அறிகுறி தோன்ற தொடங்கியது கடலில் இருந்துதான் என்று கூற முடியும். அதாவது பாகிஸ்தானின் முக்கியமான சரக்கு போக்குவரத்தும் கல்ஃப் பகுதியில் இருந்து வரும் எண்ணெய் இறக்குமதியும் எல்லாம் 85% மேல் கராச்சி துறைமுகம் வழியாகவே இருந்தது. கராச்சி துறைமுகம் முடக்கப்பட்டால் பாகிஸ்தானின் வர்த்தக மற்றும் ராணுவ தேவைகளுக்கான 85% எரிபொருள் வரவு நிறுத்தப்படும். போர் தீவிரமடைய தொடங்கியவுடனே இந்திய கடற்படையின் கப்பல்களை மெல்ல அரபிக்கடலுக்குள் நகருமாறு அட்மிரல் சுஷில்குமார் உத்தரவிட்டிருந்தார். இஸ்ரேல் ஆயுதங்களை கொண்டு இந்திய ராணுவம் மலை உச்சிகளில் புழுதி கிளப்பிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்திய கடற்படையின் 30 கப்பல்கள் பாகிஸ்தானின் கராச்சி துறைமுகத்தில் இருந்து வெறும் 13 நாட்டிகள் மைல் தொலைவில் ஒரு நேவல் புளோக்கேட் ஏற்படுத்தியிருந்தன. அந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு மிக முக்கியமான 3 ஆயில் ரீஃபைனர்கள் மட்டுமே இருந்தன. எனவே அதிகம் எண்ணெய் சேகரித்து வைத்திருக்க முடியாது. பாகிஸ்தானின் எண்ணெய் தேவை முழுவதும் கல்ஃப் நாடுகளை சார்ந்தே இருந்தது. அங்கிருந்து கப்பல்கள் வரும் வழித்தடத்தை இந்திய நேவி முழுவதுமாக அடைத்திருந்தது. எல்லா திசைகளில் இருந்தும் அடிவாங்கிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை ஏவக்கூடும் என்ற பீதி உலகம் முழுவதும் நிலவியது. ஆனால் அப்படி ஒரு முயற்சி நடந்தால் அது அந்த நாட்டின் மொத்த அழிவிற்கு காரணமாக அமையும் என்று அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை நல்கியது. காரணம், அப்படி ஒரு மோதல் உண்டாகும் பட்சத்தில் அரபிக்கடலில் கராச்சி துறைமுகத்தில் இருந்து வெறும் 13 நாட்டிகள் மைல் தொலைவில் நிலை கொண்டிருந்த இந்திய போர்க்கப்பல்கள் அதே தரத்திலான ஆயுதங்களை பாகிஸ்தான்
பாகிஸ்தான் மீது ஏவிடும். அது பாகிஸ்தான் எனும் புவி அமைப்பே இல்லாமல் செய்துவிடும் என்று அமெரிக்கா எச்சரித்தது. வேறு வழி இல்லாமல் போரை ஒப்பந்தங்களின் மூலம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாய் பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு அழுத்தம் கொடுத்தது. அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன், இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் இருவரையும் பேச்சுவார்த்தைக்காக வாஷிங்டன் வருமாறு அழைத்தார். நவாஸ் ஷெரீப் உடனே அமெரிக்கா பறந்து சென்றார். ஆனால் இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை நிராகரிக்கவும் நவாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் ராணுவ ஜெனரலிடம் இந்திய எல்லை கடந்து ஊடுருவ உத்தரவு கொடுத்த ஆடியோ டேப்பை வெளியிடவும் செய்தார். தோல்வியை ஒப்புக்கொண்டு பாகிஸ்தான் பின்வாங்க வேண்டும் என்பது மட்டுமே வாஜ்பாயின் லட்சியமாக இருந்தது. இந்திய ராணுவம் LOCயை மதித்துக் கொண்டு பாகிஸ்தான் ராணுவத்தை எல்லைக்கு அப்பால் துரத்தி விரட்டியது. பின்னர் ஒரு நேரத்தில் நவாஸ் ஷெரீப் ஊடகங்களோடு உரையாடும் போது இந்திய கடற்படை பாகிஸ்தானின் சப்ளை செயினை துண்டித்த நேரத்தில் பாகிஸ்தானின் கைவசம் வெறும் 6 நாட்களுக்கு தேவையான எண்ணெய் இருப்பு மட்டுமே இருந்தது என்று கூறியுள்ளார். போர் முனையிலிருந்து பாகிஸ்தான் பின்வாங்கியதற்கான 2 காரணங்கள் தான் இங்கு நாம் பார்த்தவை. அந்த போரில் வென்றதன் மூலம் நமது நிலப்பரப்பை திரும்பி பிடித்து விட்டோம் என்பதோடு அதன் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் இந்தியாவின் நவீனமயமாக்கலுக்கு மிகுந்த பயனளிப்பவையாக அமைந்தன. அதில் ஒன்று, போர் நேரத்தில் GPS சர்வீஸ் கேட்டபோது அமெரிக்கா வழங்க மறுத்தது. ஆனால் அந்த பாடத்தின் மூலம் இன்று இந்தியாவின் சொந்தமான GPS நேவிக்கை இந்தியா உருவாக்கிவிட்டது. எதிரிகளின் நகர்வுகளை 10 மீட்டர் தூரத்தில் இருந்து நோட்டமிடுவதற்கு இன்று இந்தியாவால் முடியும் என்பது ஒரு நேட்டம்தான். இந்தியாவை தனிமைப்படுத்திய நாடுகளின் முன் பல்வேறு நேட்டங்களை குவித்து முன்னேறுகிறது இந்தியா. அதன் காரணமாக அன்று இந்தியாவை விலக்கியவர்கள் எல்லாம் இன்று இந்தியாவின் நட்புக்காக வழிய வருகிறார்கள். இங்கு நாம் பார்த்தவை 2 முக்கியமான காரணங்கள் தான். ஆனால் கார்கில் வெற்றிக்கு பின்னர் ஏராளமான காரணங்களும் திட்டமிடல்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக நமது ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பும் தேசப்பற்றும் பல வீரர்களின் தியாகமும் என்று ஏராளம் உள்ளன.